ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் புதுசாக யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன அப்ளிகேஷன் பற்றி பேச வந்திருக்கேன்னா, பவர் பேங்க் அப்ளிகேஷன் பற்றி தான் பேச வந்திருக்கேன். இப்போ எல்லாம் லாக்டவுனில் எல்லாம் வீட்டில் மாறிட்டுருக்கீங்க. ஸோ அதனால் நிறைய பேர் மணி ஏர்ன் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ இது ஒரு அப்ளிகேஷன் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இது எவ்வளோ நாளைக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒர்க் ஆகிற வரையும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதில் யாரும் அதிகமாகலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த அப்ளிகேஷன். இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் பவர் பேங்க் அப்ளிகேஷன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், எடுத்து டவுன்லோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட ஹிஸ்ட்ரிலாம் வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3000 rupees ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, 600 rupees. ஸோ இதோட ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, அந்த ஹிஸ்ட்ரிலாம் வந்திருக்கு பாருங்கள். ஸோ நான் ஒன்றுனா இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மைடிவை சொல்ல போனீங்கன்னா, ஸோ இங்கே தான் ஃபஸ்ட்டு 3 நாள் ஃப்ரீ பேக்கேஜ் கொடுப்பாங்க. ஸோ அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 151 rupees உங்களுக்கு அது கிரெடிட் ஆகும், உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 6000 rupees பிளான் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இதில் எனக்கு 1 hour 12.5 rupees வருது. ஸோ 12.5 × 24 போட்டிங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 300 rupees வருது. ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஆட்டோமேட்டிக்காக 1 hour இதில் டைமில் நிற்கும். நம்ம ரிசீவ் பண்ணி அங்கே ரிசீவ் பண்ணி கொண்டு தான் நம்ம வேலெட்டில் ஆட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்தீங்கன்னா ரீசார்ஜ். ஸோ இதில் நம்ம எவ்வளோ வேணால் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரீசார்ஜ் பண்ணணும். இது ரீசார்ஜ் எப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ 600 வேணுன்னா நீங்கள் ரீசார்ஜ் கிளிக் பண்ணிங்கன்னா இல்லை எது பேயுவா, ஸோ ரேஸ் பேவா, இது ரெண்டுத்தில் எந்த மெத்தடில் பண்ணுறதுன்னு கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி தான் ஒரு இன்டர்ஃபேஸ். நீங்கள் 600 rupees கொடுத்தீங்கன்னா நெட் பேங்கிங் கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ உங்களுக்கு என்ன பேங்க் இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு OTP வரும். ஸோ அதை உங்களுக்கு என்ட்ரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணுன்னா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் வெளியில் வந்துடுறேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் காமிச்சேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ கோர்ஸு. ஸோ இதில் இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் கமிஷன் ஏர்ன் பண்ணி சம்பாதிக்கலாம். ஸோ அதுதான் இது ரீசார்ஜ் டியூட்டோரியல் இதிலே இருக்குது. நீங்கள் வேணால் இந்த டியூட்டோரியல் போய் பார்க்கலாம். ஸோ இது எப்படி ஏர்ன் பண்ணுற டியூட்டோரியல் இருக்குது. ஸோ எப்படி விட்ரால் பண்ணுறது இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணால் ஒன்று நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய அமௌண்ட் 125 rupees இருக்குது என் பேலன்ஸு. ஸோ இந்த சைடில் ஒரு இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஃபோக்கஸ் இது ஒரு கேம் மாதிரி. இதில் நம்ம எவ்வளோ பெட் பண்ணுறோமோ ஸோ அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ட்ரிபிளாக கிடைக்கும். ஸோ இதுதான் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் மாதிரி ஒன்று சைடில் ஒன்று கிளிக் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்கள். இது கிஃப்ட் பாக்ஸு தான் அது. இதை கிளிக் பண்ணோன்னே இது லக்கி ட்ரா 3 times ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ இப்போ எனக்கு 1000 rupees வந்துருக்கு. நான் 10 பேர் இன்வைட் பண்ணால் எனக்கு 1000 rupees கிடச்சிரும். ஸோ அதுதான் அதோட உங்களோட ட்ரா, லக்கி ட்ரான்றது 3 times ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 41. இது ஆப்ஷன் ஒன்றுமே இல்லை, இந்த வட்டி கொடுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் 600 rupees டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள். ஸோ 6000 rupees போட்டால் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் இன்கம் 21,000 rupees வரும். ஸோ வித்தின் 35 days. ஸோ இதில் நிறைய வேரியபிள் டேஸ் கொடுத்துருக்காங்க. 120, 200 அப்படி கொடுத்துருக்காங்க. இல்லை எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 200 கொடுத்து ஒரு 10,000 கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2,90,000 வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் 200 டேஸ்லேயே உங்களுக்கு அந்த 2,90,000 வருது பாருங்கள். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது வெறும் 10,000 மட்டும்தான். நம்ம 200 டேஸ்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கிது. ஸோ அதை அப்படியே விட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் 6,000 rupees போட்டிருக்கேன். ஸோ எனக்கு 21,000 வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் பர்ச்சேஸ் ஆள். ஸோ இது உள்ளே போய் தான் நம்ம பை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 200 rupeesலேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 200, 300, 600, 1500. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் 6,000 rupees பிளான் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ 75,000, 1 lakh, 3 lakh வரையும் இருக்குது. இதெல்லாம் பெர் ஹவருக்கு இவ்வளோ கிரெடிட் ஆகணும். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைனா நீங்கள் 300, 200லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கூட போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டீம்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இல்லை. நீங்கள்
டீம்ஸ் வந்து இன்வைட் பண்ணுறீங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே தான் இருக்கும். கமிஷன் அமௌண்ட்லாம் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ இன்வைட் பண்ணுற மூலிமா நீங்களும் வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஸோ நீங்களும் இன்வைட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது வரைக்கும் நான் டோட்டலாக இந்த டிவைஸ்லேருந்து 7,000 ருபீஸ் மேலே எடுத்துகிட்டு ஏர்ன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னோடய வேலெட்டில் வந்து 125 இருக்குது. அமௌண்ட் வந்து நான் விட்ரால் இப்படி தான் போய் விட்ரால் பண்ணணும். ஸோ என்னோடய விட்ரால் ஹிஸ்ட்ரி இது தான். ஸோ விட்ரால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆகிடும். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 9 to 6 PM வரைக்கும் தான் உங்களுக்கு விட்ரால் டைமிங் கொடுத்துருக்காங்க. மினிமம் விட்ரால் வந்து 150 ருபீஸ். ஸோ பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து எங்கே என்ட்ரி பண்ணணும்னா இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா பேங்க் கார்டு இன்ஃபர்மேஷனு. ஸோ இங்கே போய்ட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடும். இன்வைட் சேவ் பண்ணும்போது பார்த்து சேவ் பண்ணுங்கள். ஸோ இந்த பேங்க் கார்டு இது உள்ள தான் இப்போ இன்வைட் இந்த கோடு மூலிமா தான் நீங்கள் இன்வைட் பண்ணி கமிஷன் ஏர்ன் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஒன்றும் இல்லை. காண்டாக்ட் வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காண்டாக்ட்ன்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனால் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அவங்ககிட்ட வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது நெக்ஸ்ட் ஒரு நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.